Hi friends, welcome to DRK Info. நான் உங்கள் தினேஷ். நான் இன்றைக்கி வந்திருக்கிறது ஒரு ரெஸ்டாரண்ட். அது என்ன ரெஸ்டாரண்ட்னு பார்த்தீங்கன்னா Turkish Falcon Food. இது மஸ்கட்டில் இருக்குது. இந்த ரெஸ்டாரண்ட்டோட ஃபுட் ரிவ்யூ பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு ஓப்பன் ரெஸ்டாரண்ட். இந்த ரெஸ்டாரண்ட்டில் துருக்கி நாட்டோட ஃபுட்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த ரெஸ்டாரண்ட்டில் LED ஃபெசிலிட்டி கொடுக்குறாங்க. இது ஒரு நான்வெஜ் ரெஸ்டாரண்ட். இது இந்த ரெஸ்டாரண்ட்டோட மெனு கார்டு. மெனுவில் பார்த்தீங்கன்னா சிக்கன் ஷவர்மா, சிக்கன் டிக்கா, சிக்கன் கபாப், மட்டன் டிக்கா, மட்டன் கபாப், ப்ரான் ஃப்ரை, பிபிக்யூ, மந்தி பிரியாணி டிஷ்லாம் இருக்குது. அடிஷ்னலாக சப்பாத்தி, நான், ரைஸ், சலாட்லாம் கொடுக்குறாங்க. நான் இன்றைக்கி ஆர்டர் பண்ணது ஆஃப் சிக்கன் பிபிக்கு ஆர்டர் பண்ணேன். அது கூட பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, சன்னா சட்னி, சில்லி சிசன் சட்னி, சலாட், ஒரு வாட்டர் பாட்டில் கொடுக்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம துர்கிஷ் ஃபால்கான் ஃபுட் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் வேற ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரம் தினேஷ்.